ஹாய் ஹலோ வெல்கம் டு சரவணன் கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேஸ்ட் இன்விடேஷன் கார்டை வச்சு நம்ம ஃப்ரிட்ஜ் மேக்னெட் தாங்க பண்ண போகிறோம். இதை பார்த்திங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட் அப்படி எடுத்திங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டே 150 கிட்டே இருக்குது. நம்ம ஒரு வேஸ்ட் இன்விடேஷன் கார்டை வச்சு ஒரு செலவே இல்லாமல் ஈஸியாக பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் காமிக்கிற மாதிரி உங்கள்கிட்ட இந்த மாதிரி இந்த டாலர் மாதிரி வைப்பாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி இன்விடேஷன் கார்டு இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை நான் காமிக்கிற மாதிரி இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரு வேஸ்ட்டு வாட்டர் பாட்டில் மூடியோ ஏதோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை சும்மா ஸ்டிக் பண்ணி பின்னாடி மேக்னெட்டை வச்சு ஃப்ரிட்ஜில் அட்டாச் பண்ணுறது தான். ரொம்ப சிம்பிளானது தான், கொஞ்சம் க்ரியேட்டிவ் அவ்வளோதான். நம்ம 150 200 அப்படி போட்டு வாங்குறதுக்கு ஈஸியான ஒரு மெத்தட் தான். ரொம்பவே ஒரு க்யூட்டானதும் தான். நான் அந்த அந்த ரவுண்ட் ஷேப் கட் பண்ணி பார்த்திங்களா, அதை நம்ம தனியாக கூட உரித்து எடுத்துக்கலாம். பட் நமக்கு அந்த பின்னாடி இருக்கிற அந்த ரெட் கலர் தான் வந்து நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ நான் அந்த கார்டோடு கட் பண்ணிட்டேன். நீங்கள் உங்கள் க்ரியேட்டிவ் தகுந்தாப்பில் பார்த்து செய்யுங்க. இதை வந்து நம்ம அந்த இதை நான் சொன்ன மாதிரி தனியாக பிரித்து நம்ம அதை பெண்டண்ட்டாக கூட போட்டுக்கலாம். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்படியும் வைக்கலாம், பட் இது கொஞ்சம் பெருசாக இருக்கும் அப்படின்றனால நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இன்னொரு இன்விடேஷன் கார்டு இருக்குது பாருங்கள், நீங்கள் அந்த ஷேப்கே கூட கட் பண்ணி மேக்னெட் ரெடி பண்ணலாம். அது கார்டு கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஸோ நான் வேறு ஒரு கிராஃப்ட்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டேன். இதை மட்டும் ட்ரை பண்ணேன். இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் நான் வந்து ஒட்டியிருக்கேன். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சிம்பிள், பட் ஏதோ நம்ம பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகாக ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இது மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் பார்க்கணும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.